எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கலர்ஃபுல்லான அன்பாக்சிங் வீடியோவை தான் பார்க்க போறோம். ஆமாங்க, டைட்டில் பார்த்திருப்பீங்க. நம்ம ஒரு கேமிங் மெக்கானிக்கல் RGB கீபோர்டை தான் அன்பாக்ஸ் பண்ண போறோம். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வீடியோ. இதுல ஏதாவது தப்பு இருந்தா என்ன திட்டாதீங்க. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னாதான் நான் போடுற வீடியோவை உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ எல்லாருக்கும் கீபோர்டுனா என்னன்னு தெரியும். ஆனா மெக்கானிக்கல் கீபோர்டுனா என்னன்னு யோசிப்பீங்க. இந்த மெக்கானிக்கல் கீபோர்டை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். கீபோர்ட்ல ரெண்டு டைப் இருக்கு. மெக்கானிக்கல் கீபோர்டு, இன்னொன்னு வந்து மெமரின் கீபோர்டு. மெமரின் கீபோர்டு தான் நம்ம யூஸ் பண்ற நார்மல் கீபோர்டு. இந்த நார்மல் கீபோர்டு, அதாவது மெமரின் கீபோர்ட்ல இந்த இமேஜ்ல இருக்கிற மாதிரி ரப்பர் பேட் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு எலக்ட்ரிக் ஷீட் இருக்கும். நம்ம கீயை பிரஸ் பண்ணும்போது ரப்பர் பேட் பிரஸ் ஆகி அந்த எலக்ட்ரிக் ஷீட்ல பட்டு அது நமக்கு அவுட்புட்டா கிடைக்கும். இதுல ஹாப்டிக் ஃபீட்பேக் இருக்காது. ஹாப்டிக் ஃபீட்பேக்னா என்னன்னா, நம்ம கீயை பிரஸ் பண்ணும்போது ஒரு சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும். அதுதான் ஹாப்டிக் ஃபீட்பேக். இது நம்ம போன்ல கூட இருக்கு. ஆனா அது வந்து வைப்ரேஷன் மூலமா ஒர்க் ஆகும். நம்ம கீபேடை டைப் பண்ணும்போது நமக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதுதான் ஹாப்டிக் ஃபீட்பேக். அதுவே நம்ம கீபோர்ட்ல பார்க்கும்போது ஒரு சவுண்ட் இருக்கும். அந்த சவுண்ட் எஃபெக்ட் தான் ஹாப்டிக் ஃபீட்பேக்னு சொல்லுவாங்க. அதுவே நார்மல் கீபோர்ட்ல நமக்கு சாஃப்டா இருக்கும். ஆனா மெக்கானிக்கல் கீபோர்ட்ல ஒரு டைப்ரைட்டர் மிஷின்ல எப்படி டைப் பண்ணா ஒரு சவுண்ட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்கும். ஆனா அதுக்குன்னு ரொம்ப இருக்காது. நார்மலான சவுண்ட் எஃபெக்ட்ல இருக்கும். நம்ம நார்மல் கீபோர்டுல எலக்ட்ரிக் ஷீட்டும் பட்டன் பிரஸ் பண்ற ரப்பர் பேடும் இருக்கும். ஆனா மெக்கானிக்கல் கீபோர்ட்ல சுவிட்சஸ் மூலமா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த இமேஜ்ல இருக்கிறத பாருங்க. இதுல ஒரு ப்ளூ சுவிட்ச் இருக்கும். அதுக்கு கீழே ஸ்ப்ரிங். இது பிரஸ் ஆகி நமக்கு அவுட்புட் கிடைக்கும். இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் சுவிட்சஸ் இருக்கு. இந்த சுவிட்சஸ் மேனுஃபேக்சர் பண்றது செரி எம்எக்ஸ்ங்கிற ஒரு கம்பெனி தான். இந்த சுவிட்ச்ல வெரைட்டி ஆஃப் டைப்ஸ் இருக்குன்னு சொன்னேன். இதுல 4 டைப்ஸ் ஆஃப் சுவிட்சஸ் இருக்குது. அது பிளாக், ப்ளூ, ரெட், பிரவுன். ப்ளூ சுவிட்சஸ் தான் ஜெனரலா மெக்கானிக் கீபோர்ட்ல யூஸ் பண்ணுவாங்க. இந்த சுவிட்ச்லயே ரொம்ப பிரீமியமானது பிளாக்கும் ரெட் தான். இந்த பிளாக்கும் அந்த ரெட்டும் வந்து ரொம்ப சவுண்ட வந்து கம்மியா ப்ரொடியூஸ் பண்ணும். ப்ளூ அண்ட் பிரவுன் சுவிட்சஸ் வந்து கொஞ்சம் சவுண்ட் லவுடாவே இருக்கும். அது நல்ல ஹாப்டிக் ஃபீட்பேக் கொடுக்கும். இத ஆபீஸ்ல யூஸ் பண்ண முடியாது. கேமர்ஸ்க்கு இது நல்ல கீபோர்டு. நார்மல் கீபோர்ட்ஸை விட மெக்கானிக்கல் கீபோர்டு வந்து ரொம்ப லைஃப் லாங்கா இருக்கும். இது சீக்கிரம் ரிப்பேர் ஆகாது. இதுல இருக்க சுவிட்சஸ் உடஞ்சா கூட மேல இருக்க கேப்பை கழட்டிட்டு மறுபடியும் வேற சுவிட்சை வந்து கனெக்ட் பண்ணி இந்த கேப்பை கூட மாத்தி நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம நார்மல் கீபோர்டை விட மெக்கானிக்கல் கீபோர்டு கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும். மேக்சிமம் 1.5 கிலோ வரைக்கும் இந்த கீபோர்டோட வெயிட் இருக்கும். ஆனா நம்ம நார்மல் கீபோர்டு வந்து 200ல இருந்து 500 கிராம் வரைக்கும் இந்த கீபோர்டு இருக்கும். அது மட்டும் இல்ல, இது வந்து பிரைஸும் அதிகம். இது 4000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 50,000 வரைக்கும் இந்த கீபோர்டு இருக்கு. இப்போ இந்த கலர்ஃபுல்லான கீபோர்டை அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுதான் கீபோர்டு. இது ஜெப்ரானிக்ஸோட ஜெப்மேக்ஸ் ப்ரோங்கிற கீபோர்டு. இந்த கீபோர்டை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இந்த பிராண்டு கீபோர்டை வாங்கினா இந்த பட்ஜெட்டில் இருக்க பேக்லிட்டும் ப்ளஸ் வந்து நமக்கு RGB கீபோர்டும் கிடைக்கும். ஆனால் மற்ற கீபோர்டில் வந்து உங்களுக்கு பேக்லிட் இருக்கும், இல்லை அப்படின்னா RGB மட்டும் இருக்கும். பேக்லிட் கீஸ்னால் என்ன அப்படின்னா, இந்த கீஸில் பின்னாடி வந்து லைட்ஸ் எரியும். இந்த லைட்ஸ் இருக்கிறதுனால நைட் டைமில் கூட நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதே நார்மல் கீபோர்டில் வந்து நமக்கு பேக்லிட் வந்து இருக்காது. இந்த கீபோர்டை இம்போர்ட் பண்ணி தான் நமக்கு அசம்பிள் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க சென்னையில் தான் இந்த கம்பெனியோட மேனுஃபேக்சரிங் இருக்குது. ஆனால் இது வந்து மேட் இன் சைனாவோட ப்ராடக்ட் தான். இந்த கீபோர்டை நமக்கு ப்ரீமியமாக இந்த பிளாக் கலர் ஃபினிஷிங்கில் நமக்கு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து RGB LEDங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து சைடில் வந்து நமக்கு சில டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கு 104 கீஸ் இருக்குது. வித்து நம்பர் கீஸோட நமக்கு இருக்குது. இதில் இன்டகிரேட்டட் மல்டிமீடியா கீஸும் இருக்குது. நமக்கு மேலே இருக்கிற இந்த ஃபங்க்ஷன் கீஸை தான் இன்டகிரேட்டட் மல்டிமீடியா ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க. அடுத்து வந்து நமக்கு இது வந்து USBயோட டைப்பில் யூஸ் ஆகும். இந்த என்கீ ரோலவர் அப்படின்ற ஒரு இது ஆப்ஷன் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, இந்த என்கீ ரோலவர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு கீக்கு வந்து ஒரே ஒரு சுவிட்சுங்கிறது பேர் தான் என்கீ ரோலவர். அதாவது ஒரு கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஒரே ஒரு சுவிட்சை மட்டும்தான் அக்சஸ் பண்ண முடியும். அதனால்
மற்ற எதையும் டிஸ்டர்ப் பண்ணாது. அதுக்காக தான் இந்த என் கீ ரோலோவர் வந்து யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து இது கொடுத்துருக்க கேபிள்ஸ் வந்து பிரைடட் கேபிள். இந்த பிரைடட் கேபிள் கொடுக்கறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இது வந்து சீக்கிரமாக நமக்கு பிஞ்சு போகாது. அப்புறம் இதில் வந்து RGB LED இருக்குது. இதில் 19 LED மோடு இருக்குது. இதில் 5 லெவல் ஆஃப் LED பிரைட்னஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 6 LED ஸ்பீடு லெவலை கூட்ட முடியும் நம்மளால். அப்புறம் நமக்கு பின்னாடி வந்து சில அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத நமக்கு கொடுத்துருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1.4 kg இருக்கும். இதோட வெயிட்டை நான் அப்போயே சொன்னேன்ல, உங்களுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு. இப்போது இந்த பாக்ஸை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். எல்லாம் சூட்கேஸ் மாதிரி நமக்கு பேக் பண்ணியிருக்காங்க. பாக்ஸவே தலைகீழாக வச்சு தான் ஓப்பன் பண்ணணும் போல இருக்கு. அப்புறம் ஜெப்ரானிக்ஸ்லேருந்து இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வேறு எதுவுமே கொடுக்கல, வேறு சிடியோ எதுவுமே கொடுக்கல. பாக்ஸில் அவ்வளோதான் நமக்கு இருக்குது. இந்த கேபிள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்க இந்த பிரைடட் கேபிள் வந்து 1.8 மீட்டர் இருக்கும். அதாவது ஒரு 5 அடி வரைக்கும் நமக்கு வந்து இந்த கேபிள் வந்து லென்த் இருக்கும். அடுத்தது இந்த இது வந்து நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. நல்லா சேஃப்டியாக இருக்கணுன்றதுக்காக பேக் பண்ணியிருக்காங்க. நம்மளும் சேஃப்டியாகவே வச்சுக்கிடுவோம். இதோட வெயிட்டை நான் சொன்ன மாதிரி 1.5 kg இருக்குது. இதாங்க அந்த கீபோர்டு. இந்த கீபோர்டோட டாக்டைல் ஃபீட்பேக்கை பாருங்கள். இதில் வந்து விண்டோஸ் கீயை எனபிள் பண்ணுறதுக்கும் டிசபிள் பண்ணுறதுக்கும் ஒரு லாக் இருக்குது. இப்போது நம்ம கேம் விளாண்டுட்டு இருக்கும்போது ஒருவேளை நம்ம ஆக்சிடென்டலாக இந்த விண்டோஸ் கீயை ப்ரெஸ் பண்ணிட்டா கூட நமக்கு கேமை விட்டு வெளியில் வராது. நீங்கள் ஒரு கேமர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கீபோர்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட பிசி செட்டப்பை கண்டிப்பாக வந்து RGB லைட்டில் தான் செட் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போது அந்த கீபோர்டு வந்து உங்களுக்கு நல்லா சூட் ஆகும். இதில் நான் சொன்ன மாதிரியேவும் இருக்கிற எல்லா LED மோட்ஸையும் வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். என்ன LED மோட்ஸு எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணி காட்டுறேன். இப்போது இந்த கீபோர்டை பிசியில் செட்டப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். I think the girls with their nails done now. Girls with their நமக்கு ஃபஸ்ட்டு பிசியில் செட்டப் பண்ணனே இந்த மாதிரி தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். எல்லா கலர்லேயும் நமக்கு செட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த மோடை நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். இப்போது இந்த LED மோட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த ஃபங்க்ஷன் பட்டனையும் இந்த ரைட் ஆரோ பட்டனையும் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த LED மோடு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஃபங்க்ஷனை கிளிக் பண்ணி லெஃப்ட் ஆரோவை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதோட மூமெண்ட்ஸை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போது இந்த LED வந்து இந்த பக்கமாக நமக்கு மூவ் ஆகிட்டுருக்கு. இப்போது இந்த LED மூமெண்ட்டை இந்த பக்கம் நமக்கு மூவ் பண்ணலாம். இந்த ஃபங்க்ஷனும் ப்ளஸ் லெஃப்ட் ஆரோ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மூமெண்ட் இப்போ இந்த பக்கம் போக ஆரம்பிக்கும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கா இந்த மூமெண்ட்டை இப்போ மறுபடியும் நம்ம லெஃப்ட் சைட் போக வைக்கலாம். இப்போது இந்த பக்கம் மூவ். அடுத்ததாக வந்து எல்இடியோட பிரைட்னஸை லெவலை கூட்டுறதுக்கோ அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஃபங்க்ஷன் கீயும் அப் ஆரோ கீயும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா எல்இடியோட பிரைட்னஸ் கூடும். அதுவே டவுன் ஆரோவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்இடியோட பிரைட்னஸ் குறையும். இது வந்து சுத்தமாக ஆஃப் ஆயிரும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா கூட்டினீங்கன்னா இந்த அளவுக்கு பிரைட்னஸ் நமக்கு கிடைக்கிது. இந்த பிரைட்னஸை சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு இந்த 3 எல்இடியும் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நமக்கு 3 எல்இடியும் இந்த மாதிரி ப்ரெஸ் ஆகும். ஒருவேளை ஃபுல்லாக குறைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த 3 எல்இடியும் ஒரு இண்டிகேஷன் காட்டும். இந்த ஃபங்க்ஷன் கீயும் ப்ளஸ் ஆர் மைனஸ் சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த எல்இடியோட ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போது இந்த ஃபங்க்ஷனையும் இந்த ப்ளஸ் சிம்பிளையும் நான் அமுக்கிறேன்.
இதோட ஸ்பீடை வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதனால இந்த 3 எல்இடி இண்டிகேஷன் காட்டுது. இப்போது இதோட ஸ்பீடை குறைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகிறத நீங்கள் பார்ப்பீங்க. மெதுவாக உங்களுக்கு மூவ் ஆகுறது தெரியும். இப்போ ஃபுல்லாக நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் அந்த 3 இண்டிகேட்டரோட சிம்பிள் உங்களுக்கு தெரியும். இதில் இருக்க எஃபெக்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபங்க்ஷன் ப்ளஸ் ஹோம் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இது ஒரு எஃபெக்ட்ஸாக கிளிக் ஆகும். இப்போது இந்த ஒரு பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு தண்ணியில் நம்ம கல் போட்டோம்னா எப்படி அந்த வேவாக உருவாகுமோ அது மாதிரி அந்த வேவ் வந்து உருவாகி காட்டும் நமக்கு. இந்த எஃபெக்ட்ஸ் எப்படின்னா, உங்களுக்கு ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பட்டன் வந்து என்னென்ன நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு மாறும். இது வந்து ஒரு 3 or 4 செகண்ட்ஸ் மட்டும் இந்த எஃபெக்ட்ஸ் வந்து இருக்கும். இப்போது ஃபங்க்ஷன் ப்ளஸ் வந்து பேஜ் அப்போ ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இது ஒரு எஃபெக்ட்ஸாக க்ரியேட் ஆகும். பேஜ் டவுனை கிளிக் பண்ணிங்கன்னா அதே மாதிரி எஃபெக்ட்ஸை மாற்றி மாற்றி உருவாக்கும் நமக்கு. இதில் இன்னொரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் கீயும் இந்த எஸ்கேப் கீயில் இருக்க இந்த கீழே இருக்கிற ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிளையும் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கேம்ஸ்க்கு யூஸ் பண்ணுற WASDன்ற பட்டன் மட்டும் க்ளோ ஆகும். அதுக்கப்புறம் இந்த 1 2 3 4 5ன்ற இந்த நம்பர்ஸ் மட்டும் நமக்கு க்ளோ ஆகும். இது ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட். இது வந்து கேமர்ஸ்க்கு வந்து நைட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இந்த கீபோர்டில் இருக்கிற எல்லா எல்இடி மோட்ஸையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கீபோர்டு வந்து 3700 ரூபாய்க்கு அமேசானில் நான் வாங்கினேன். நான் 2020 இந்த கீபோர்டை வாங்கினேன். அப்போ இருந்தே இன்னும் அன்பாக்ஸ் பண்ணாமல் இப்போ தான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கீபோர்டை இப்போ அமேசானில் அதே 3700 ரூபாய்க்கு இருக்கு. இப்போ அடுத்த வெர்ஷன் வந்திருக்கு. இந்த வெர்ஷன்ல கீபோர்டில் மேல இருக்க கீஸ்ல மட்டும்தான் இந்த லைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஆனா வெர்ஷன் 2ல கீபோர்ட்ல சைடுல இருக்கிறதுக்கு கூட எல்லா எல்இடிஸும் இருக்கிற மாதிரி செட் பண்ணிருக்காங்க. இதுல குறைன்னு சொன்னா நமக்கு பிரைஸ் மட்டும்தான் அதிகமாகும். மற்றபடி இது வந்து நல்ல RGB கீபோர்டு. கேமர்ஸ் யாராவது இந்த பட்ஜெட்ல கீபோர்டை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த கீபோர்டை ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல இருக்க எல்இடி மோட்ஸும் நிறைய இருக்கு. வெர்ஷன் 2ல இந்த சைடுல இருக்க எல்இடி தவிர மற்றபடி எதுவும் புதுசா இல்லை. ஆனா அது வந்து இன்னும் 300 ரூபா சேர்த்து வரும். பட் அந்த சைடு எல்இடியும் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கேமர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.